வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னா சூலூர் பொன்விழா கலையரங்கத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு சூப்பு கடைக்கு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலா இந்த கடை எங்களோட ஃபேவரட் ஷாப்னு சொல்லலாம். இங்க உங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு மட்டும்தான் கிடைக்கும். அப்படி என்ன ஹெல்த்தியான ஃபுட்னா, முருங்கைக்கீரை சூப்பு, வாழைத்தண்டு சூப்பு, கொள்ளு சூப்பு, வெஜிடபிள் சூப்பு, பூண்டு மிளகு சூப்பு, சுக்கிட்டி கீரை சூப்பு, கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பச்சை பயிறு, நிலக்கடலை, கொள்ளு பயிறு இதெல்லாம் வேக வச்சு ஒரு டிஷ் மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பருத்தி பால், நெல்லிக்காய் ஜூஸ், இப்படி உடம்புக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்கும். இதோட விலையும் சீப்பாக இருக்கு. எல்லாமே ஒவ்வொன்றும் 20 ரூபா மட்டும்தான். இந்த கடை ஈவினிங் 4:30 5க்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவங்க கொடுக்குற சூப்பு வந்து தண்ணி மாதிரி இல்லாமல் அப்படியே கெட்டியாக சூப்பராக இருந்துச்சு. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னா இந்த கடை ஒரு மஸ்ட் ட்ரை. கண்டிப்பாக இங்கே சாப்பிட்டு பாருங்க.